இப்போ அடுத்த டாபிக் நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோங்கன்னா கொரட்டை அல்லது ஸ்லீப் ஏப்னியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த கொரட்டை இப்போ பார்த்தீங்கன்னா உலகளாவிய பிரச்சனையாக சொல்லலாம். எல்லார் வீட்லேயும் அட்லீஸ்ட் ஒருத்தர் இந்த கொரட்டை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க பாதிக்கப்படுறதுனால குடும்ப உறுப்பினரும் இன்டைரக்டாக பாதிக்கப்படுவாங்க. ஸோ இந்த கொரட்டை பிரச்சனையினால் பல சங்கடங்களும் ஏற்படுது. ஏன் மேல்நாட்டில் சில இந்த கொரட்டை பிரச்சனையால் டைவர்ஸ் வரைக்கும் குடும்ப பிரச்சனைனாலும் போயிட்டுருக்கு. அது எப்படி ஏற்படுது கொரட்டை சவுண்டுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த கொரட்டை சவுண்டு எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சுவாசம் எப்படி நார்மல் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு நம்ம மூக்கு வழியாக எடுக்கிறோம். அது மூக்கின் உள்பகுதி வழியாக போய் பின்னாடி தொண்டை வழியாக போய் மூச்சு குழாயில் போய் நுரையீரல் வரைக்கும் போகுது. இந்த சத்தம் எப்படி ஏற்படுதுன்னா, ஏதாவது ஒரு அடைப்பு ஏற்பட்டாலோ, இந்த அடைப்பு ஏற்படுறது மூக்கில் அடைப்பு ஏற்பட்டாலோ, இல்லை தொண்டை பகுதியில் அடைப்பு ஏற்பட்டாலோ, இல்லை மூக்கின் பின்பகுதியில் அடைப்பு ஏற்பட்டாலோ இந்த கொரட்டை சத்தம் ஏற்படும். இல்லாட்டி நார்மலாக இந்த தசைகள், அதாவது இந்த குரல் கழுத்து பகுதியில் இருக்கிற தசைகள் தளர்வடைகிறனாலையும் ஏற்படலாம். இந்த தளர்வடைனால எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மூச்சு உள்ளார எடுக்கிறோம். ஸோ இந்த கழுத்து பகுதியில் மசைகள் தளர்வடையுது. ஸோ தளர்வடையும் போது பின்னாடி அந்த மூச்சு குழாயை போகிற வழியை சிறிது பண்ணுது. சிறிது பண்ணுறதுனால அந்த காற்று பகுதி உள்ளார, அதாவது மூச்சு குழாய்க்குள்ளே போகும்போது ஒரு சின்ன ஹோல் வழியாக விசில் மூலமாக விசில் மாதிரி போகும்போது இந்த சவுண்டு ஏற்படும். ஸோ இந்த சவுண்டு பெருசாக பெருசாக இன்னும் பல பிரச்சனைகளை ஏற்படுது. ஸோ இது என்னென்ன சிம்டம்ஸ், அதாவது அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக இங்கே தூங்கிட்டு இருப்பாங்க. சவுண்டு பெருசாகிட்டே இருக்கும். பெருசாகிட்டே இருக்கும்போது சடனாக இந்த மூச்சு நிற்கும். இந்த மூச்சு நிற்க 1 செகண்ட் 2 செகண்ட் நிற்கும். அப்புறம் திரும்பவும் பதறி அடிச்சுட்டு இது மாதிரி எந்திரிச்சு உட்காருவாங்க. திரும்பவும் தூங்குவாங்க. இது மாதிரி ஏற்பட்டே இருக்கும், ரொட்டீனாக ஏற்பட்டே இருக்கும். இதுதான் நம்ம ஸ்லீப் ஏப்னியா இருக்கும். இல்லாட்டி இன்னும் சில பேர் பக்கத்தில் இருக்கிற அவங்க உறவினர்களும் மனைவியாக தூங்கிட்டுமோ சொல்லுவாங்க, சார் அவங்க தூங்கிட்டே இருப்பார் சார், கொஞ்சம் கொஞ்சமாக சவுண்டு ஜாஸ்தியாகும், அப்புறம் குறையும், அப்புறம் சடனாக மூச்சுடன் நிப்பாட்டிடுவார், அதுக்கப்புறம் கொஞ்சம் தட்டி விட்டோம்னா திரும்பவும் சவுண்டு வரும். இந்த மாதிரி ரிப்பீட்டடாக அவருக்கு ஏற்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல காரணங்கள் இருக்குது. அதாவது உடல் பருமனாலையும் இதனால் ஏற்படலாம். இல்லை கழுத்தின் சுற்றுப்பகுதி ரொம்ப, அதாவது ஒரு இன்ச்சஸ் சொல்லுவோம், சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்லுவோம், அதுவும் 16 to 17 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலும் ஏற்படலாம். இல்லை சில ஹார்மோன் குறைபாடுகளாலும் ஏற்படலாம். இல்லை குடிப்பழக்கம் இவங்களுக்கெல்லாம் இருக்கும்போதும் இந்த தசப்பகுதி ஈஸியாக ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறனாலையும் ஏற்படலாம். இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேஷண்ட்ஸுக்கு ஒரு ஸ்லீப் ஸ்டடின்னு சொல்லுவோம். இந்த இவங்களை ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை வீட்லேயோ கூட நம்ம பண்ணிக்கலாம். ஸோ பண்ணும்போது சில உபகரணங்களை மாட்டி என்னென்ன நடக்குது, அவரோட தூங்கும்போது ஆக்சிஜன் சேச்சுரேஷன் எப்படி இருக்குது, இல்லை இந்த ரெஸ்பிரேட்டரி ரேட், அதாவது மூச்சு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ விடுறாரு, அது போக பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்குது, அப்புறம் உடல் எவ்வளோ அளவு மாறி மாறி திரும்பி திரும்பி படுக்கிறாரு. ஸோ இந்த ஸ்லீப் ஸ்டடி மூலமா பார்க்கறனால இந்த ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ தடவை மூச்சு, அதாவது ஒரு 100% சேச்சுரேஷன், இப்போல்லாம் அந்த பல்ஸ் ஆக்சிமீட்டர் வச்சு எல்லோரும் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ தடவை 80 கீழே ஒரு மணி நேரத்தில் கீழே போகுது, அதை வச்சும், அது போக இந்த ப்ரெஷரு இதெல்லாம் ஒரு ஸ்லீப் ஏப்னியா இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். அது மூலயமா அவர் எந்த அளவுக்கு இந்த கொரட்டை மூலயமா இந்த ஸ்லீப் ஏப்னியானால பாதிக்கப்பட்டுறாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது ஒன்று. இன்னும் சில பேருக்கு செஃபலோமெட்ரின்னு சொல்லுவோம். ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம், அது எங்கேயாவது அனாட்டாமிக்கல் இல்லாது மெக்கானிக்கல் அப்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது இருக்கா, தாடை பகுதியோ பின் நாக்கு பகுதியிலையோ இல்லை இந்த கழுத்து பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதுக்கெல்லாம் என்னென்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சேம், ஏன்னா மெக்கானிக்கல் அப்ஸ்ட்ரக்ஷன், அதாவது ஏதாவது அந்த மூக்கில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது தீர்வு காண முடியுமோ, கொரட்டைகளை கம்மி பண்ண முடியும். இல்லை இந்த டான்சில் அட்னாய்ட் பிரச்சனைகளை அதையும் சரி பண்ணிக்க முடியுமாவும் இந்த கொரட்டை பிரச்சனையிலேருந்து தீர்வு காண முடியும். அந்த ரொம்ப இந்த உடல் பருமன் இருக்கணும் சொன்ன மாதிரி உடல் எடையை குறைக்க முடியுமாவும் நம்மளிருந்து தீர்வு கண்டுபிடிக்க முடியும்.
இல்லை இந்த ஹார்மோனல் பேலன்ஸு அது இம்பேலன்ஸ் அந்த ஹார்மோனல் தெரப்பி இவங்களாம் வந்துட்டாலையும் கண்டுபிடிக்க முடியும். இன்னும் சில பேருக்கு வந்து இன்னும் இதனால் தீர்வு கிடைக்காதவங்களுக்கு மட்டும் கடைசி ஆப்ஷனாக வந்து சிபேப் அப்படிங்கிற ஒரு மிஷின் தருவோம். ஸோ அந்த சிபேப் போது தூங்கும்போது மாட்டிட்டு தூங்கும்போது கண்டினியூஸ் ஆக்சிஜன் கொடுக்கறனால இவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் அளவு எப்பவும் வந்து ஒரு அளவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி வர பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கும். ஸோ இதில் காம்ப்ளிகேஷன்ஸ் அதாவது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்னு ரீசனாக நம்ம பார்க்குறோம். என்னென்னு பார்க்குறீங்க, இந்த கொரட்டை மூலயமா மற்ற இப்போ உடம்பு எல்லாமே இன்டர் கனெக்டட் தான். என்னென்ன பாதிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பிளட் ப்ரெஷர் ஏறலாம், இல்லை ஹார்ட்டையும் பாதிக்கலாம், போக சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை அளவையும் அதிகப்படுத்தலாம், இல்லை புதுசாக சர்க்கரை நோய்களும் ஏற்படுத்தலாம். ஸோ இந்த கொரட்டையை நம்ம வந்து சாதாரணமாக எடுக்காமல் அதுக்கு என்ன காரணத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு தீர்வு காண முடியுமா ஒரு நல்ல சீரான உடல் ஆரோக்கியத்தை நம்ம வந்து பெற முடியும். நன்றி, தேங்க்யூ.